அழகான காட்டுல குழந்தைங்க படிக்கிறதுக்கான ஸ்கூல் ஒன்று இருந்துச்சு. அந்த ஸ்கூலோட பிரின்சிபலா ரோசி டீச்சர் வேலை பார்த்துக்கிட்டு வந்தாங்க. அந்த ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற வேலைய காலுக்காகவும் பண்ணிக்கிட்டு வந்துச்சு. அந்த ஸ்கூலுக்கு சொந்தமா ஒரு ஹெலிகாப்டர் பஸ் ஒன்று இருந்துச்சு. ஜம்ஜம் குருவி அந்த பஸ்ல டிரைவரா வேலை பார்த்துச்சு. ஸ்கூல் பஸ்ல போறதுன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இயற்கை அழகை ரசித்தபடியே மலையையும் மேகத்தையும் ரொம்ப பக்கத்துல பார்த்தபடியே ரொம்ப சந்தோஷமா தங்களோட ஸ்கூலுக்கு போவாங்க. இப்படி ஒரு நாள் காலையில ஜம்ஜம் குருவி வழக்கம் போல குழந்தைங்களை கூப்பிடுறதுக்காக ஸ்கூல்ல இருந்து போச்சு. எல்லா குழந்தைங்களும் தங்களோட ஸ்கூல் பஸ்ல ஸ்கூலை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா மீனுக்குருவியோட வீட்டு முன்னாடி ஸ்கூல் பஸ் நிக்கவே இல்லை. ஏன்னா மீனுக்குருவி இன்னும் ஸ்கூல் பஸ்ஸுக்கான ஃபீஸை கட்டல. ஐயோ, ஸ்கூல் பஸ்